நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோஆர்டினேட் ஷீட்ஸ் சரிங்களா. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க, கோஆர்டினேட் ஷீட், ஸ்பைசஸ் அண்ட் சின்னமோன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் 4 டைப் ஆஃப் வென் டயக்ராம்ஸும் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க, 4 ஆப்ஷன்ஸ். ஸோ இதில் கரெக்டான ரிலேஷன்ஷிப்பில் இருக்க வென் டயக்ராம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் 2 தான் சரிங்களா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ரிலேஷன்ஷிப்பில் உள்ள ஒரு வென் டயக்ராம் சரிங்களா. ஸோ எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த பெரிய சர்க்கிள் இருக்குது பாருங்கள் சரிங்களா. ஸோ இந்த பெரிய சர்க்கிள் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா 2வது படம் சரிங்களா. ஸோ 2வது ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இதில் பெரிய சர்க்கிள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் சரிங்களா. ஸோ அப்போ உள்ளே இருக்க அதாவது சின்னமோன், இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சின்னமோன் வச்சுக்கலாம். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா கார்டியட் ஷீட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் சரிங்களா. இந்த வீடியோட ஃபுல் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலில் இருக்க எல்லா வீடியோ கிளாஸஸையும் பாருங்கள். ஸோ அப்படியே நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ண போயிருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் ஜாயினிங் கைஸ்.